அரிசியில் படைச்சிருவியா அதை? அப்படியே பறந்துடும் அரிசிலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் தேவிகிஸ் லைஃப் ஸ்டைல். கணக்கம்பட்டி போயிட்டு வர்றப்போ நத்தம் ரூட்டில் இருந்த இந்த பாட்ரி ஷாப் மேக்கிங் பண்ணுற இடத்துல மேனுஃபேக்சரர் பிளேசஸ்க்கு தான் போனோம். அங்கே போயிட்டு ஏன்னா அவங்களோட இடம் இங்கே இருக்குது திருச்சியில். அந்த பொண்ணு தான் சொல்லிச்சு எங்களோட மேனுஃபேக்சர் பிளேஸ் அங்கே இருக்குது, நீங்கள் வந்து திண்டுக்கல் போனீங்கன்னா அங்கே பாருங்கன்னொன்னே ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டவுடனே இந்த உருளி ஒன்று வாங்கணும், பூவெல்லாம் வச்சு தண்ணி வச்சு போடுறதுக்கு. ஆல்ரெடி நான் பூனா போனப்போ ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ஷீரடிக்கு போன சமயத்தில் மெனக்கட்டு ஃப்ளைட்லலாம் தூக்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து அது ஒரு சமயத்தில் உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வாங்கிறதுக்கு ஒரு ஒக்கிடவே இல்லை, டைம் ஒத்து வரல. அதனால் இந்த உருளி வந்து ஒன்று வாங்கினோம். அங்கே ஒரு 4-5 ஐட்டம் வாங்கலான்னு சொல்லிவிட்டு ஆல்ரெடி அந்த பாட்ரி ஷாப்பை வீடியோ கூட நான் முதல்ல போட்டிருக்கேன், அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணதை. அங்கே என்ன வாங்கினோங்கிறது தான் நான் இப்போ டிஸ்பிளே காமிக்கிறேன். ஒரு வாட்டர் பாட்டில், இது வந்து 170 சொன்னாங்க, 115 வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களுக்கு எந்த ரேட்டில் கிடைக்கிது. இதை 150க்கு நான் வாங்கினேன். அங்கே சீப்பாக என்னன்றது எனக்கு தெரியாது, வெளியில் எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு கூட தெரியல. மேபி 200 ரூபாய்க்கு விற்றாலும் விற்கலாம். அப்புறமேட்டு இது வந்து மினியேச்சர் குக்கிங் ஐட்டம்ஸ் வந்து என் பொண்ணு வாங்கினா, கோலுலாம் வைக்கிறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து தயிர் ஊற்றுற பானை, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சரி, தயிர் ஊற்றுற பானை இது கூட வந்து 150 70 ஞாபகம் இல்லை எனக்கு. இது வந்து தயிர் ஊற்றுற பானை ஒன்று வாங்கினோம், அதெல்லாம் பழக்கப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து 2 இது வந்து அவள் வந்து குருவிக்கு தண்ணி எண்ணி வைக்கிறதுக்காக 2 சின்னதாக பானை மாதிரி வாங்கினா. அடுத்தது வந்து இது ஒரு செட்டு, இது வந்து கொலுவில் வைக்கிற மாதிரி தான். இது நல்லா ட்ராயிங் போட்டு ஆர்டிஸ்டிக்காக இருந்தது. இது வந்து அரிசி கூடையாம். அரிசி கூடை. அடுத்தது வந்து என்ன இருந்ததுன்னா அம்மி, ஆட்டுக்கல், உரல், திருவை, முறம், இந்த மாதிரி ஒரு 6 ஐட்டம் 300 ரூபா. ஒன்று வந்து 50 ரூபா அந்த மாதிரி இருந்தது. அது வந்து பேக் பண்ணி வச்சுருக்காங்க, பேக்கடாகவே அட்டைப்பெட்டியில். ஒரு செட்டு 300 ருபீஸ் சொன்னாங்க. வெளியில் எவ்வளோ இருக்குது விலைன்னு தெரியாது எனக்கு, இனிமேல் தான் தெரியும். பட் ஆனால் பெனிஃபிட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஆட்டுக்கல், அம்மிக்கல், உரல், திருவை. உரலெல்லாம் எங்கே இப்போல்லாம் இருக்குது, முறம். ஒரு 6 ஐட்டம் இதை வாங்கியாச்சு, இதை பார்த்தாச்சு. அடுத்தது வந்து இந்த மினியேச்சர் குக்கிங் செட்டு. இது வந்து என் பொண்ணு வந்து கொலுவுக்காக வாங்குச்சு. ஆனால் இதில் சமைக்க போகிறேன்னுட்டுருக்கா. அநேகமாக என்ன செய்வான்னு நினைக்கிறேன், தெரில. அடுத்தது இது வந்து அடுப்பு, அது மேலே வந்து வைக்கிற மாதிரி ஒரு சாதம் வைக்கிற பாத்திரம், வடை சட்டி, தட்டு இருந்தது, ஒரு குடம். இது வந்து 250ன்னு நினைக்கிறேன். இது ரேட்டு வந்து 250 ஒரு செட்டு. ஒரு 5-6 ஐட்டம் 7-8 ஐட்டம் இருந்தது. பிளேட்டு, குடம், தட்டு. இது வந்து சின்ன பாத்திரம் சமைக்கிற மாதிரி. சின்ன பிள்ளைங்க விளையாடுற பிள்ளைங்களுக்கு வைக்கலாம், இல்லைனா கொலுவில் வச்சுக்கலாம். அதுக்காக கொலுவும் வைக்கிற பழக்கம் இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் ஒரு 2 வருஷமாக வைக்கலை, வேலை அது முடியல. லாஸ்ட்டு 3 டேஸாவது வைக்கலாம் அப்படின்ற பிளான் இருந்தது. இந்த குதிரை வந்து யானை வாங்கணும். குதிரை கேட்டேன், 1 வாரம் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து சூளையில் இன்னும் வைக்கலை அப்படின்னாங்க. ஸோ யானை தான் கிடச்சிது. சரி, இந்த சமயத்தில் இந்த யானையை வாங்கிப்போம் அப்படின்ட்டு 2 யானை.
செட்டாக வாங்கியாச்சு. இது வந்து வாஸ்து பிரகாரம் வந்து இதை வச்சோன்னா வீட்டு வாசல் என்ட்ரன்ஸில் வச்சுருந்தோன்னா நல்லாயிருக்கும். ஆல்ரெடி இந்த மாதிரி நான் வந்து யானை வச்சுருந்தேன். எங்கள் வீட்டு டாகு வந்து முட்டி மோதி உடச்சி தள்ளிடுச்சு. இப்போ மெச்சூர்ட் ஆகிட்டாங்க. எங்கள் வீட்டு டாகெல்லாம் மெச்சூர்ட் ஆகிடுச்சு. பேசாமல் பார்த்தா கூட செவனேன்னு போயிடுது. எதையும் தள்ளி விடுறதில்ல, உடைக்கிறதில்ல. இருந்தால் கூட போயிடுது. இதான் நாங்கள் அங்கே நேற்று வாங்கினது. எல்லாம் இவ்வளோ இந்த ஐட்டம் தான் வாங்கியிருக்கோம் நாங்கள் நேற்று. வாங்கினா நிறையா வாங்கலாம். இன்னும் கொஞ்சம் பானை, தண்ணி பானை வைக்கலாம் வாங்கணும். கொஞ்சம் இதெல்லாம் மாடல் பார்த்தேன். நான் இதுக்கே காசு கொஞ்சம் செலவாயிருச்சு. பிளான் இல்லாமல் தானே போனோம் கோயிலுக்கு போகிறது. பிளானில் உருளி நல்லாயிருக்கு. எனக்கு பிடிச்சது வந்து ஒரு யானை நல்லாயிருக்கு. யானை வந்து கலர்லாம் கிடைக்கிது. அமேசான்லலாம் சின்னதே விலை கூடையாக இருக்குது. இது இங்கே வந்து நர்சரியில் கேட்டோம். அவங்க வந்து இந்த சைஸாக எந்த சைஸுன்னு தெரில, விற்றுருச்சுன்னாங்க. 1050 ரூபா சொன்னாங்க நர்சரியில் வச்சுருந்தது. ரொம்ப நாள் விலை கேட்டுட்டு நான் வாங்காமல் இருந்துட்டேன். 1000 ரூபா கொடுத்து ஒரு யானையை வாங்கினா 2 யானைக்கு 2000 ரூபாய்க்கு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்கள், அம்மி, உரல், ஆட்டுக்கல், திருவை, கூடை, முறம் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு, நச்சுன்னு இருக்குது. இதுதாங்க அங்கே பர்ச்சேஸ் பண்ணது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நாளைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட். என் பொண்ணு அதை வந்து முறைச்சி எடுத்து உடச்சி பாருமானுச்சு. எப்படி யூஸ் பண்ண முடியும்? திருவையை வந்து நல்லா சுற்றுது. திருவை கல் நிஜமாவே திரிக்கலாம் போல. சுத்தாமல்லாம் இல்லை. இன்றைக்கி டிஸ்ப்ளே பண்ணிட்டோம், வாசலில் வச்சுட்டோம். உருளியில் மல்லிகைப்பூ வந்தது. ஸோ மல்லிகைப்பூ வரவும் வாசலில் வந்து கோலம்லாம் போட்டுட்டு, இன்றைக்கி டியூஸ்டே, அதனால் இதை வந்து வாசலில் வச்சோன்னா இது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. உருளி அந்த கீழே இருக்கிற கண்டெய்னரும் நான் வாங்கினது தான். அது வந்து மட்டில் தான், பானையில் தான் வாங்கினது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். see you அடுத்த வீடியோவில் இன்னொரு யூஸ்ஃபுல்லாக